இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்த நன்னாளில் சிவனை வழிபட மறவாதீர்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். நாளை சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்த நன்னாள், சிவனை வழிபட மறவாதீர்கள். மாத சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்வதும் சிவ தரிசனம் செய்வதும் நமச்சிவாயம் சொல்லி ஜபிப்பதும் மகத்தான பலன்களை தந்தருளும் என்பது ஐதீகம். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் அருள் மழை பொழிய செய்வார் சிவபெருமான். இதேபோல் ஒவ்வொரு பிரதோஷமும் மகத்துவம் நிறைந்தது. பௌர்ணமி மற்றும் அமாவாசை முன்னதாக 3 நாட்களுக்கு முன்பு திரியோதசி திதியில் பிரதோஷம் வரும். பிரதோஷ நாளில் சிவாலயம் செல்வது இதுவரை இழந்தவற்றை தந்தருளும் என்கிறார்கள். இதில் பிரதோஷ காலம் என்பது மாலை 4:30 முதல் 6 மணி வரை. இந்த நேரத்தில் எல்லா சிவன் கோயில்களிலும் சிவலிங்க திருமேனிக்கும் நந்தி தேவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். 16 வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த அபிஷேக ஆராதனையை கண்ணார தரிசித்தாலே இதுவரை இருந்த காரிய தடைகள் அனைத்தும் விலகும், தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். மாத சிவராத்திரி என்பது மாதந்தோறும் சிவனை வழிபடும் அற்புத நாள். பிரதோஷம் என்பதும் சிவ வழிபாட்டுக்கு உரிய அருமையான நாள். சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்து வருவது மிகவும் விசேஷம், சிறப்புக்கும் உரியது, பல மடங்கு பலன்களை வழங்கக்கூடியது. நாளைய தினம் செப்டம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை மாத சிவராத்திரி மற்றும் பிரதோஷம் இணைந்த நன்னாள். எனவே இந்த அற்புதமான நன்னாளில் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் நடைபெறும் பிரதோஷ பூஜையை தரிசியுங்கள். முடிந்தால் அபிஷேக பொருட்களை வழங்குங்கள். நந்தி தேவருக்கு அருகம்புல்லும் சிவபெருமானுக்கு வில்வமும் சாற்றி மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். பிரதோஷம் சிவராத்திரி இந்த இரண்டும் சேர்ந்து வரும் நாளில் சிவனை வழிபடுவதால் சிக்கல்களும் இன்னல்களும் தீரும், கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகும் என்பது உறுதி என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.